ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பட் ஃபிட்ஜெட் ஸ்பின்னர்லேயே வந்து TWS இயர்பட்ஸையுமே வந்து எம்பெட் பண்ணி ஒரு நியூ ப்ராடக்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஹே கைஸ், வெல்கம் பேக். NU ரிபப்ளிக்லேருந்து நம்ம எல்லாரையும் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு யூனிக்கான கேட்ஜெட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இயர்பட்ஸில் வந்து பேக்கேஜிங் எப்படி இருக்குது, என்ன ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, வாங்குறதுக்கு வர்த்தா இருக்கா இல்லையா, ஸோ எல்லாமே வந்து இன்னும் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு வந்துடலாம். அண்ட் நீங்கள் இன்னும் நம்ம டெலகிராம் ATD டீல்ஸ் சேனலில் ஜாயின் பண்ணால் மறக்காம அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் இருக்க பெஸ்ட் டீல்ஸ் வந்து ரெகுலர் பேசிஸில் நம்ம அங்கே ஷேர் பண்ணிட்டு இருப்போம். மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதான் வந்து NU ரிபப்ளிக்கோட ரீசெண்டாக லான்ச் பண்ண Cyberstud TWS இயர்பட். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மேலே இருக்க பிளாஸ்டிக் கவர் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இயர்பட்ஸோட ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பின்னாடியே ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அப்படியே பாஸ் பண்ணி படித்து பாருங்கள். MRP வந்து 5499 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் லெஃப்ட் சைட்லேயுமே வந்து இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிசைனே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. 70 ஹவர் ப்ளே டைமுமே வந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸோ பேக்கேஜிங்குமே வந்து நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி. ஸோ இங்கேருந்து இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். உள்ளே வந்து NU கோட் ஆஃப் கூல் அப்படின்ற ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் உள்ளே வந்து இயர்பட்ஸ் இருக்குது. இயர்பட்ஸ் அப்படின்னா வந்து கண்டிப்பாக யாருமே வந்து பிலீவ் பண்ண மாட்டாங்க, வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணால் வந்து நமக்கு அந்த சவுண்ட் எஃபெக்டோட வருது. அதுக்கடுத்து வந்து அடிஷ்னல் இயர் டிப்ஸ் இருக்குது, ஸ்மால் அண்ட் லார்ஜ் சைஸ். அண்ட் ஒரு Type A to Type C சார்ஜிங் கேபிள் இருக்குது. அண்ட் NU ரிபப்ளிக்கோட ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து இயர்பட்ஸ் வந்து நம்ம லைட்டாக புல் பண்ணி வெளில எடுத்துடலாம். இந்த பக்கம் வந்து Type C சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் நீங்கள் எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ கேஸோட டிசைனே வந்து பயங்கர அட்ராக்டிவாக இருக்குது. சைடில் வந்து நம்ம இயர்பட்ஸ் வந்து பிளேஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சைடில் நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் இயர்பட்ஸ் வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக இந்த கிளைடர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கிளைடர்ஸ் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது அந்த சத்தம் வேறு வந்துட்டு இருக்கும். அண்ட் ஃப்ரண்ட் சைட் நம்ம பார்த்தோன்னா LED இண்டிகேஷன் இருக்குது. சார்ஜ் பண்ணும்போது அது ஓப்பன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போதுமே வந்து ப்ளூ அண்ட் ரெட் LEDs வந்து க்ளோ ஆகிட்டு இருக்கும். அண்ட் சுத்தம் போதுமே வந்து அந்த LEDs பார்க்குறதுக்குமே வந்து பயங்கர யூனிக்காக இருக்கும். ஸோ டிசைன் பார்த்தோன்னா சைபர் பங்க் ஆஸ்தெட்டிக்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. பிளாஸ்டிக் பாடி மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த கிளைடர்ஸ் எல்லாமே வந்து ஒரு மெட்டல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் இருந்தாலுமே வந்து ரொம்ப ஹெவியாக வந்து ஃபீல் ஆகலை. பட் நம்ம பாக்கெட்டில் கேரி பண்ணிட்டு போகிறது எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இயர்பட் வந்து ஸ்டெம் டைப் டிசைன் தான். பட் இதை வந்து டிரான்ஸ்பரண்டாக கொடுத்துருக்காங்க. இயர்பட்ஸ்லேயுமே வந்து LED இண்டிகேஷன் இருக்குது. அதோட பிராண்டிங் லெஃப்ட் ரைட் இண்டிகேஷன்லாம் இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்குது. காதில் வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. லாங் வியருக்குமே வந்து நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஃபிட்டுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அண்ட் ANC வந்து இதில் கிடையாது. பட் என்னென்னா இவங்க ப்ராப்பரான சீலிங்குமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. காதில் மாட்டிட்டோம் அப்படின்னா ஆம்பியன்ட் நாய்ஸ் வந்து ஓரளவுக்கு சப்ரெஸ் பண்ணி கொடுக்குது. அண்ட் கனெக்டிவிட்டி, காலிங், கேமிங் இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ் பார்க்கும்போது Bluetooth 5.3 வந்து பவர் பண்ணியிருக்காங்க. நான் மல்டிபிள் டிவைசஸ்லையுமே வந்து பேர் பண்ணி பார்த்துருந்தேன். பேரிங் வந்து இஷ்யூ இல்லை. ஆல்ரெடி வந்து நீங்கள் எக்ஸிஸ்டிங் மொபைல்லேயே வந்து பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கிளைடர்ஸ் ஓப்பன் பண்ணால் பேர் ஆகாது. இந்த இயர்பட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக இந்த கேஸ்லேருந்து வெளில எடுக்கும்போது நமக்கு குயிக்காக வந்து பேர் ஆகிடுது. வீடியோ ஆடியோ ப்ளேபேக்கில் வந்து லேட்டன்சி இஷ்யூ நான் அதுவும் ஃபேஸ் பண்ணல. அண்ட் டெடிக்கேட்டடாக வந்து கேமிங் மோட் சப்போர்ட் இருக்குது. பை டிஃபால்ட்டாகவே வந்து இந்த இயர்பட்ஸ் மியூசிக் மோடில் இருக்கும். ஸோ ரைட் இயர்பட் வந்து நம்ம 4 வாட்டி டேப் பண்ணும்போது கேமிங் மோட்குள்ளே போகும். ஸோ திருப்பி அங்கேருந்து 4 வாட்டி டேப் பண்ணும்போது அகைன் வந்து மியூசிக் மோட் வரும். ஸோ கேமிங்க்கு வந்து இவங்க அப் டு 40 மில்லிசெகண்ட் வரைக்கும் லோ லேட்டன்சி சப்போர்ட் பண்ணுறாங்க. கேஷுவலாக எதாவது கேம் ப்ளே பண்ணுறதுக்குமே வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ நானுமே வந்து ஒரு சில கேம்ஸ் ப்ளே பண்ணி பார்த்துருந்தேன். ஸோ கேஷுவல் கேமிங்ஸ் வந்து ஃபைன். பட் இன்டென்ஸ் ஹார்ட் கோர் கேமர் அப்படின்றப்போ வந்து நம்ம ஒயர்டு இயர்ஃபோன்ஸ் மாதிரி ப்ரிஃபர் பண்ணுறது பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் காலிங்க்கு வந்து மைக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றது வந்து சாம்பிள் ஆடியோவில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க இந்த ஆடியோ வந்து சைபர்ஸ்டட்ஸோட இன்டர்னல் மைக்கில் தான் நம்ம பேசிட்டு இருக்கேன். ஸோ பேக்ரவுண்ட் வந்து ஒரு ஃபேன் ரன் ஆகிட்டு இருக்கு. என்னோட ஆடியோ வந்து என்ஹான்ஸ் பண்ணி ஃபேன் நாய்ஸ் வந்து சப்ரஸ் பண்ணுதான்னு பாருங்க. அப்படி இல்லாமல் ஒரு சில பட்ஸ் எல்லாமே வந்து என்னோட ஆடியோ பேக்ரவுண்டில் இருக்க நாய்ஸ் எல்லாத்தையும் வந்து சேர்த்து கேப்சர் பண்ணி நமக்கு அவுட்டாக வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுதா, எப்படி இருக்குன்ற வந்து மறக்காம கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் பேட்டரி அண்ட் சார்ஜிங் வந்தோன்னா இந்த கேஸ்க்கு வந்து 300 mAh பேட்டரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கேஸ் ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு அரௌண்ட் ஒரு 1.5 hours ஆகுது. பட் ஒன்ஸ் வந்து நம்ம கேஸை ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா 310 hours வந்து ஸ்டாண்ட் பை வந்து இவங்க கிளைம் பண்ணுறாங்க. பட் கம்பெனிலேருந்து இன்னொரு கிளைமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா இந்த இயர்பட்ஸ் வந்து 8 to 9 times வரைக்குமே வந்து நம்ம ஒன்ஸ் கேஸ் ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டா சார்ஜ் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஸோ 8 to 9 times வரைக்கும் நான் செக் பண்ணல. பட் கேஸ் ஒன்ஸ் ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக மினிமம் வந்து நம்ம ஒரு 4 to 5 times வந்து ஈஸியாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒன்ஸ் பட் நம்ம ஃபுல் சார்ஜ் பண்ணிவிட்டு 50 to 60% வால்யூமில் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக வந்து 6+ hours வரைக்கும் நமக்கு பேட்டரி பேக்கப் வருது. பேக் டு பேக் 2 மூவிஸ் பார்க்குறதா இருந்தாலுமே வந்து நமக்கு பட்டோட பேட்டரி பேக்கப் வந்து ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ பட்டில் நமக்கு பேட்டரி விஷயத்தில் வந்து காம்ப்ரமைசஸ்
சான்சஸ் இல்லை. ஸோ ஆடியோன்னு பார்க்கும்போது இந்த இயர்பட்ஸில் வந்து 13mm நியோ டைமியம் டிரைவர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. SBC AAC கோடக்கு வந்து சப்போர்ட் ஆகுது. லவுட்னஸ் ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குது. ஹையர் வால்யூமில் டிஸ்டார்ஷன் ரொம்ப அதிகமாக இல்லை. இண்டோரில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு அரௌண்ட் அந்த 60% வால்யூமே வந்து மோர் தென் சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஹை வால்யூமில் சவுண்ட் லீக்கேஜ் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். பக்கத்தில் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம என்ன சாங் கேட்குறோம் அப்படின்ற மாதிரி மைல்டாக கேட்கும். பட் இப்போ வரக்கூடிய இயர்பட்ஸ் எல்லாமே வந்து வால்யூம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சவுண்ட் லீக்கேஜ் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு காமனான விஷயமாக தான் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம யூசேஜ்க்கு வந்து பெரிய கன்சர்னாக இருக்காது. ஸோ ஆடியோன்னு பார்க்கும்போது இவங்க வந்து எக்ஸ் பேஸ் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. பட் ரியல் வேர்ல்டில் யூஸ் பண்ணுறதுக்கு பேஸ் வந்து நல்லா பூஸ்டடாக தான் இருக்குது. பேஸ் பூஸ்டடாக ப்ரிஃபர் பண்ணுற ஆடியன்ஸை வந்து கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் மட்டும் பண்ண போகிறதில்ல. வோக்கல்ஸ் நல்லா கிளியராக இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்டல் செப்பரேஷன் ஓரளவு நல்லாவே பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் கொஞ்சம் ரீஃபைண்டாக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பட் ஸ்டில் இந்த ப்ரைஸ்க்கு வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்டல் செப்பரேஷன் பெருசாக கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை. ஓவரால் ஆடியோவுமே வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ பேஸ் பூஸ்டடாக இருந்தாலுமே வந்து மற்ற ஃப்ரீக்வன்சி வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி இல்லை. பேஸோட குவாலிட்டியுமே வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபோன்ஸ்லேயும் வந்து EQ மோட்ஸ் யூஸ் பண்ணியுமே வந்து சவுண்ட் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ட்வீக் பண்ணிக்கலாம். இந்த இயர்பட்ஸில் டச் கண்ட்ரோல்ஸ் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. 2 to 3 செகண்ட்ஸ் வந்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணும்போது வாய்ஸ் அசிஸ்டன்ட் வந்து வேக்கப் ஆகுது. லெஃப்டாக ரைட் பட்டை வந்து நம்ம சிங்கிள் டைம் டேப் பண்ணும்போது வால்யூம் இன்க்ரீஸாக டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ரைட் பட்டை வந்து டபுள் டேப் பண்ணும்போது ப்ளே பாஸ் ஆகும். ஸோ லெஃப்டாக ரைட் இயர்பட் வந்து ட்ரிபிள் டேப் பண்ணும்போது ப்ரீவியஸ் சாங் ஆர் நெக்ஸ்ட் சாங் வந்து ப்ளே ஆகுது. அண்ட் 4 வாட்டி டேப் பண்ணோம் அப்படின்னா கேமிங் மோட் ஆர் மியூசிக் மோடு வந்து போகுது. ஸோ டச் கண்ட்ரோல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ பிராண்ட்லேருந்து இந்த ப்ராடக்ட் வந்து 6 month வாரண்டி ஆஃபர் பண்ணுறாங்க. ஃபியூச்சரில் இவங்க லான்ச் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 year வாரண்டி ஆஃபர் பண்ணாங்க அப்படின்னா இன்னொரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். ஃபைனல் வெர்டிக்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் கம் இயர்பட்ஸ் வந்து 2499 வந்து இந்தியன் மார்க்கெட் லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் இந்தியன் மார்க்கெட் மட்டும் இல்லை, நேபாள், ஸ்ரீலங்கா, துபாயிலையுமே வந்து இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கண்ட்ரீஸில் நீங்கள் இருந்தாலுமே வந்து இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் கிடைக்குது. இதோட எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து நல்லா இருக்கு. ஸோ நல்ல குவாலிட்டியான பேரிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த கிளைடர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கிளைடர்ஸ் உங்களுக்கு லூஸ் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பெரிய இஷ்யூவாக இருக்காது நமக்கு. யூனிக்காக ஒரு கேட்ஜெட் TWS இயர்பட் சப்போர்ட்டோட நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எஸ் இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் TWS இயர்பட்ஸ் தான் வந்து ஹை ப்ரியாரிட்டியோட பார்க்குறீங்க அப்படின்னா இதே ப்ரைஸ் ப்ராக்கெட் ஆர் இன்னும் கொஞ்சம் ஒரு 500 or 600 நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஓவரால் ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃபர் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க, உங்கள் ஒப்பீனியன்ஸ் வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கேட்ஜெட்ஸ் வந்து நம்ம சேனலில் கவர் பண்ணுறது உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. சேனலையுமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் இன்னும் நம்ம டெலகிராம் 88 ரீல்ஸ் சேனலில் ஜாயின் பண்ணல, மறக்காமல் அங்கேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை, டேக் கேர் அண்ட் ஸ்டே டியூன்ட் டு adithyatech.